வெறும் உப்பை கொண்டு இயங்கும் ஃப்ரிட்ஜ். இந்திய மாணவர்களின் அசத்தல் கண்டுபிடிப்பு. இந்தூரில் உள்ள த்ருவ் சௌத்ரி, மித்ரன் லதானியா மற்றும் மிர்துல் ஜெயின் ஆகிய 3 இந்திய இளைஞர்கள் கிராமப்புறங்களுக்கு தடுப்பூசிகள் மற்றும் மருந்து பொருட்களை கொண்டு செல்வதற்கு உதவும் வகையில் உப்பு மூலம் இயங்கும் குளிர்சாதன பெட்டியை உருவாக்கியுள்ளனர். இந்த கண்டுபிடிப்புக்காக இவர்கள் இந்த ஆண்டுக்கான எர்த் பரிசை வென்றுள்ளனர். இதன் மதிப்பு சுமார் $12,500 ஆகும். இந்த பணத்தை கொண்டு 120 மருத்துவமனைகளில் 200 யூனிட்டுகளை சோதனை செய்ய திட்டமிட்டுள்ளனர். இந்த குளிர்சாதன பெட்டிக்கு மின்சாரம் தேவையில்லை. அதற்கு பதிலாக உப்புக்கள் தண்ணீரில் கரையும் போது சுற்றுச்சூழலில் இருந்து வெப்பத்தை உறிஞ்சி குளிர்ச்சியை உருவாக்குகின்றன. இந்த செய்தியை பத்தின தகவலை மேலும் தெரிஞ்சுக்க மேல இருக்கிற லிங்கை கிளிக் செய்து முழுசா படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.